guys, welcome back to Tons of Games. இந்துள்ள நமக்கு எது பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நாம் இன்றைக்கி வந்துட்டு இந்த எக்ஸ்ட்ரீம் கார் டிரைவிங் 3Dயில் போலீஸ் சேஸ் மோட் தான் பார்க்க போகிறோம். சேப் நம்ம வாங்க ஸ்ட்ரைட் வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ கெஸ்ட் நம்ம வீடியோக்குள்ளே வந்தாச்சு. இப்போ நம்ம வந்துட்டு போலீஸ் சேஸ் மோடுன்னு இருக்குது பாருங்கள். செகண்ட் அதை கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு சேஸாக இல்லை எஸ்கேப்பான்னு கேட்குது. நம்ம இப்போ வந்துட்டு எஸ்கேப் கிளிக் பண்ணிக்கலாம் கைஸ். இப்போ நம்ம வந்துட்டு ட்ரைவ் கொடுத்துடலாம். ஓகே புள்ள வந்துருச்சு. இப்போ வந்துட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரிவல்ஸில் திருப்பிவாங்க. அப்புறம் போய் அந்த போலீஸ்காரன் இடிச்சிங்கன்னா போலீஸ் கேஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் ஓடணும். ஓகே இப்போ நம்ம இடித்தாச்சு. நம்ம போகலாம். பாருங்கள் 1 ஸ்டார் வாண்டட் லெவல் கொடுத்துட்டாங்க. போலீஸ்காரங்க வேறு நிறையா பேர் வந்துட்டே இருக்காங்க. அப்புறம் இந்த இடத்துல புதுசாக ஒரு ஆப்ஷன் ஒன்று வந்திருக்கும். அது என்னடான்னு பார்ப்பீங்க. அது வந்துட்டு இப்போ போலீஸ்கார்கின்னு வந்திருக்குது. பின்னாடி வந்துட்டுருக்கான்னு சொல்லி பார்க்குறது. அது நம்மளை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க கைஸ். நம்ம டக்குன்னு போயிடலாம். ஓகே வர்றாங்க. வரல கொஞ்சம் தூரமாக தான் வந்துட்டுருக்காங்க. ஓகே நம்ம இப்போ வண்டி ரெடி பண்ணிவிட்டு போயிடலாம். ஃபஸ்ட் பர்சன் வியூவில் வச்சுக்கலாம் கைஸ். அதுதான் நல்லாயிருக்கும். வந்துட்டுருக்காங்க. அங்கே தான் ரொம்ப கொஞ்சம் தூரமாக தான் வந்துட்டுருக்காங்க. கிட்ட வந்துட்டாங்க கைஸ். ஓரளவுக்கு கிட்ட வந்துட்டாங்க. பரவாயில்ல, கொஞ்சம் தூரமாக வந்துட்டோம். நம்ம இந்த கட்டில் வேண்டாம், அந்த கட்டில் போய் திரும்பிக்கலாம். இந்த வண்டி ஏபிஎஸ் பிரேக் செமையாக கிட்ட பிரேக்கெல்லாம் அடிக்குது. செமையாகவே இருக்குது இந்த கேமு. ஸ்கிட்டு பாருங்கள் எப்படி அடிக்குதுன்ட்டு. இப்போ பாருங்கள் நமக்கு வந்துட்டு மேலே 200 ருபீஸ் கிடச்சிச்சு. நம்ம வந்துட்டு மறுபடியும் போலீஸ்கிட்ட போய் வம்பிழுக்கலாம். ஓகே வம்பிழுக்க வேண்டாம், போதும். நம்ம வந்துட்டு ஒரே ஒரு டைம் வந்துட்டு போலீஸ் சேஸ் மோடில் விளையாடியாச்சு. நீங்களும் மறக்காமல் இந்த கேம் இன்ஸ்டால் பண்ணி விளையாடி பாருங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது இந்த கேமோட லிங்க்கு. ஸோ கேஸ் இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா ஆளுங்கிற ஆப்ஷனை போட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற ஓடும் வந்துட்டு நெக்ஸ்ட் சந்திக்கிறேன். பாய், டேக் கேர்.